ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிம்பிள் ஐடியாஸ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் தொண்டை அடைப்பு, சளி போன்ற பிரச்சனைக்கு சிறந்த நிவாரணமான இஞ்சி டீ எப்படி ரொம்ப சுவையாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 3/4 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு டீ சாஸ்பேனில் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. நான் காட்டுற அளவுகள் 2 பேருக்கு இன்றைக்கி டீ போகிற அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு டீத்தூள் போட்டு சிம்மில் வச்சு நல்லா இதை கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த இஞ்சி சாரெல்லாம் அந்த டிகாஷனில் இறங்கும். புதுசாக பால் காய்ச்சி எடுத்துகிட்டு 2 டம்ளர் அளவு பால் எடுத்து இந்த டிகாஷன் நல்லா கொதிச்சோன்னா அதில் ஆட் பண்ணிவிடுங்க. சிம்மில் வச்சு ஒரு கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா கொதித்த பிறகு வடிகட்டிட்டு நீங்கள் தேவையான அளவு ஒயிட் சுகரோ அல்லது ப்ரௌன் சுகர் எது பிடிச்சிருக்கோ போட்டு ஆற்றிட்டிங்கன்னா ரொம்பவே சுவையான இஞ்சி டீ தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்பிள் ஐடியாஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.